ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு ஹோம்லி பிரின்சஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருக்கும் பொழுது அடிக்கடி இரும்பிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, தொண்டை கரகரப்பு இருக்கும், சளி குறையாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னெல்லாம் பொருள் தேவை, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்காக நான் ஒரு 50 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா துருவிய இஞ்சி நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் குழந்தைக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இஞ்சி கூடவோ குறைவோ போட்டுக்கோங்க. என்னோடய குழந்தைக்கு 3 வயசு ஆகுதுன்றதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வந்ததுமே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் ஆட் பண்ண போகிறேன். தேன், இஞ்சி, லெமன் இது மூணுமே நீங்கள் நல்லா கதகதன்னு கொடுக்கும்போது குழந்தைக்கு தொண்டையில் இருக்கிற கரகரப்பு போய் அவங்களுக்கு இருமலும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். அண்டு சளி கூட வாய் வழியாகவே சீக்கிரம் வந்துடும். ஸோ ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கு கோல்டு சரியாகிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுங்க, காலையில், மதியம், நைட் அந்த மாதிரி கொடுங்க. இப்போ 10லேருந்து 1 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு காலையில் 1 ஸ்பூன் கொடுங்க, நல்லா சூடாகவே கொஞ்சம் கொடுங்க. அப்புறம் மதியம் 1 ஸ்பூன், நைட்டு 1 ஸ்பூன், இந்த மாதிரி கொடுத்திங்கன்னா ஒரு 3 நாளுக்குள்ளே அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதுவே 1 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா ஜஸ்ட் 1 சங்கு அளவுக்கு நீங்கள் காலையில், மதியம், நைட் அந்த மாதிரி கொடுங்க. ஸோ இந்த ரெமெடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அண்ட் தென் பாய்.